Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Usha Mataji, pranams. Pranams Mataji. Hare Hare Krishna. Hare Bol. நம்ம வந்து இப்போ பகவத்கீதை லெவல் 2ல நம்ம வந்து 3rd சாப்டர் நம்ம பார்க்க போறோம். பகவானோட அனுகிரகத்துல, ஆச்சாரியர்களோட அனுகிரகத்துல. அதுக்கு முன்னாடி நம்ம மங்களாச்சரன் ஆஃபர் பண்ணிடுவோம். உஷா மாதாஜிக்கு ஆஃபர் பண்ணணுமா? மங்களாச்சரன் யாருக்கும் ஆஃபர் பண்ணுமா? ருக்மிணி மாதாஜிக்கு, சிவகாமி மாதாஜிக்கு ஷேர் பண்ணட்டுமா? நான் பண்றேன் மாதாஜி. ஸ்கிரீன் ஷேர் பண்ணட்டுமா? உஷா ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணுங்க. ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா. Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. மாதாஜி ஆஃபர் பண்ணலாமா? பண்ணலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாஹயா சசுர் உன்மிலீதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூத்தலே ஸ்வயம் ரூபः கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திஹம் வந்தேஹம் ஸ்ரீ குரோஹ ஸ்ரீயுத பதகமலம் ஸ்ரீக்ரூன் வைஷ்ணவாம்சஸ்ஸ ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சஹ கன ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ணபாதான் சஹகன லலிதா ஸ்ரீ விஷாகான் விதாம் हे कृष्णा करुणा सिंधु दीन बंधु जगद्पदे गोपेश गोपिका गांधा राधा गांधा नमोस्तुते दप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानु सुधदेवी प्रणमामि हरिप्रिये वाञ्छा कल्पतरुष्पश्य स कृपा सिन्धुभ्य एव स परिधानां पावनेभ्यो वैष्णवोभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय को ब्रह्मण हिताय स जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावधान्त्याय कृष्ण प्रेमे प्रदाय दे कृष्णा कृष्ण चैतन्य नाम्ने गौरत्विषे नमः. गुरुवे गौरचन्द्राय राधिकाय तदालये कृष्ण कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमः ओं विष्णुपादाय कृष्ण प्रविष्टाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिन् इति नमिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्राचारिणे निर्विशेषु शून्यवादी पाश्चात्य देहि धारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि गौर भक्त वृंदा. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा माताजी. ஹரி போல் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நல்லபடியா நம்ம பகவானோட அனுகிரகத்துல ஆஃபர் பண்ணிட்டோம். மங்களாச்சரன். இப்போ நம்ம வந்து பகவத்கீதை நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. லதா மாதாஜி பிரணாம்ஸ். பிரணாம்ஸ் மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. ஹரி போல். ஓகே, நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணுவோம். ஒரு நிமிஷம். கர்மயோகம் நேற்றுக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். 3rd சாப்டரு. ஆக்சுவலாக அர்ஜுனன் வந்து சொன்ன அந்த போர் பண்ண விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்ன அந்த ரீசனுக்கெல்லாம் பகவான் வந்து 2வது அத்தியாயத்திலேயே அழகாக உபதேசம் கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? ஆனால் பகவத்கீதை நமக்காக. சரிங்களா? அர்ஜுனனுக்கு போர் பண்ணணும், நமக்கு வாழ்க்கையை வாழணும், போராட்டமான வாழ்க்கையை வாழணும். அதில் நம்ம என்ன செயல் பண்ணணும், எப்படி பக்தி பண்ணணும், என்ன நாலேஜ் நம்மக்கிட்ட இருக்கணும் அப்படின்றத கரெக்டாக நம்ம
பகவத்கீதையிலேருந்து லேர்ன் பண்ணுறோம். ஈவன் அஷ்டாங்க யோகம் கூட, சரிங்களா? தியான யோகம் 6வது அத்தியாயம், அதையுமே நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். ஆக்சுவலாக அர்ஜுனர் வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, என்னால் இது செய்ய முடியாது. என்ன அதுவும் அவ்வளோ மைண்ட் கண்ட்ரோலாக இருக்கிற, ஃபோக்கஸ்டாக இருக்கிற அர்ஜுனன் சொல்கிறாங்க, மனதை என்னால் நிலைநிறுத்த முடியாது அப்படின்ட்டு. சரி, ஆனால் இந்த ப்ராசஸ் ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படின்னு. கண்டிப்பாக அது நம்மளுக்கு சஜஷன் கிடையாது. அதுக்கப்புறம் பகவான் வந்து பக்தி தான் சிறந்ததுன்னு சொல்லி பக்தி யோகம் நமக்கு 7th-லேருந்து 12th வரைக்கும் பார்க்குறோம். ஸோ அதனால் பக்தி தான் நமக்கு சிறந்தது. ஆனால் அஷ்டாங்க யோகமும் நமக்கு அதில் எதுக்கு இருக்கு அப்படின்னா, அதுலேயும் நம்மளுக்கு வந்து எப்படி நம்மளோட பழக்க வழக்கங்கள்லாம் இருக்கணும், சரிங்களா? அந்த அஷ்ட அங்கங்கள் என்ன அப்படின்றது அதில் நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ அதனால் பகவத்கீதை அப்படின்றது அஷ்டாங்க யோகம். அத அந்த மெத்தட நம்ம என்ன பண்ண அந்த அஷ்டாங்கங்கள ஃபாலோ பண்ணணும். இந்த ஜட உலக வாழ்க்கையிலயும் அப்படின்றது. அதாவது இந்த கலியுகத்திலயும். சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் இம்ப்ளிமெண்ட் பண்ணி தவம் பண்ணணும்னு கிடையாது. அந்த ஸ்டெப்ஸ் இருக்குல்ல, புலன்களை கண்ட்ரோல்ல வச்சுக்கணும். மனதை கண்ட்ரோல் பண்ணணும். எக்ஸ்டர்னல் டிசிப்ளின், இன்டர்னல் டிசிப்ளின் எவ்வளவு சாப்பிடணும், எவ்வளவு தூங்கணும், எவ்வளவு வேலை செய்யணும், எவ்வளவு பொழுதுபோக்கணும், எல்லாம் பகவான் அழகா குடுத்துருக்காங்க. பகவத்கீதை படிச்சுட்டோம், நல்லா கரெக்டா போனஃபைட் பரம்பரையில் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டோம்னா, நமக்கு வேற எதுவுமே தேவையில்ல. சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம கிருஷ்ண பக்திய நல்லா பண்ணா போதும். ஆத்மார்த்தமா. கண்டிப்பா அர்ஜுனனுக்கு போர் பண்ண வேண்டிய சிச்சுவேஷன் தான் இருந்தது. அது மாரி நமக்கும் போராட்டமான வாழ்க்கை தான். ஆனா, அதை நம்ம எப்படி எதிர்கொள்றோம் அப்படின்றதுல ரொம்ப தெளிவு ஏற்படும். சரிங்களா? எதுக்கு வருத்தப்படணும், எதுக்கு வருத்தப்படக்கூடாதுன்னும் தெரியும். நம்ம என்ன பண்ணுவோம்னா, தேவையில்லாததுக்கெல்லாம் வருத்தப்பட்டுட்டு இருப்போம். இந்த ஜட உலக விஷயங்களுக்கெல்லாம் நம்ம நினைச்சதெல்லாம் நடக்கலையே அப்படின்னு வருத்தப்படுவோம். அது அவ்வளவு இன்டெலிஜென்ஸ் கிடையாது. அப்ப நம்ம அந்த மாரி ஏதாவது நமக்கு சிரமங்கள், ஜட உலக விஷயங்கள்ல சிரமங்கள் வந்துச்சுன்னா கூட, அத நம்மளால பேர் பண்ணிக்க முடியும். அதே நம்ம வந்து ஆத்ம நிலையில பக்தி பண்ணணும் அப்படின்ற அந்த ஒரு நிலையில அது பண்ணலைன்னா தான் நம்மளுக்கு ரொம்ப வேதனையா இருக்கும். சரிங்களா? கிருஷ்ணாவுக்கு பக்தி பண்ணாம இருக்கோமே அப்படின்ட்டு. அதனால நம்மளுக்கு அந்த விஷயம் தெரியும். எதுக்கு கவலைப்படணும், எதுக்கு கவலைப்படக்கூடாது இதெல்லாம். அதனால இதுவுமே 18 சாப்டர்ல வரும் ஒரு ஸ்லோகத்துல. எதுக்கு பயப்படணும், எதுக்கு பயப்படக்கூடாதுன்னு. ஸோ அதனால பகவத்கீதையை நம்ம நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். லைஃப்ல நல்லபடியா இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அதனால அது முழுக்க நமக்கு தான். அர்ஜுனருக்கு கிடையாது. சரிங்களா? இதனால அர்ஜுனர் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதில அர்ஜுனோட போர் பண்ண விருப்பம் இல்லைன்ற விஷயங்கள் எல்லாமே பார்லி பிளாட்ஃபார்மு. அப்ப அதுலேருந்து பகவான் வந்து சோலுக்கு அப்லிஃப்ட் பண்றாங்க. அதுதான் ஆன்மீகத்தில முதல் படி. எல்கேஜி, ஏபிசிடி நம்ம படிக்கிறோம்ல, அ அந்த மாதிரி. சரிங்களா? அதாவது இப்பலாம் ப்ளே ஸ்கூல் சரிங்களா? அதில வந்துட்டு ஏபிசிடி 1, 2, 3 தான் நம்மளுக்கு பேஸ் இல்லையா? அது மாதிரி ஆத்மா அப்படின்னு நம்ம தெரிஞ்சு, அந்த பிளாட்ஃபார்முக்கு நம்மள அழகா பகவான் கொண்டு வந்து, அதில என்ன பண்ணணும் அப்படின்றத சொல்றாங்க. ஸோ, அதனால கரெக்ட்டா நம்ப அண்டர்ஸ்டாண்ட் பண்றோம். இப்ப இதுவரைக்கும் 2nd சாப்டர்ல நல்லபடியா முடிஞ்சது. 3 சாப்டர்ல கர்மயோகம் பிரத்யேகமா நம்ப பார்க்குறோம். நம்ம செயல்கள்லாம் எப்படி பண்ணணும்? ஏன்னா செயல்களுக்கு பலன் உண்டு. நம்ம என்ன செயல் செஞ்சாலும் அதுக்கான பலன் உண்டு. ஸோ, நம்ம செய்ற செயல்லாம் நெருப்பு மாதிரி. தெரிஞ்சு பண்ணாலும், தெரியாம பண்ணாலும் அதுக்கு பலன் உண்டு. குழந்தை போய் நெருப்ப தொட்டாலும் சுடும். தெரியாம, பெரியவங்க போய் நெருப்ப தொட்டாலும் சுடும். தெரிஞ்சு. அது மாரி தான். ஆக நெருப்போட இயல்பு சுடுறது. அதே மாரி கர்மாவோட செயல் வந்து அதோட பலன குடுக்கறது. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? அந்த கர்மாவ நம்ம பார்த்து பண்ணணும். எனக்கு தெரியாது, நான் தெரியாம பண்ணிட்டேன்னு நம்ப யாரும் ஃபர்ஸ்ட்டு கொஸ்டினே கேட்கவே முடியாது. பலனுக்கு தண்டனைய அனுபவிச்சுட்டே தான் இருப்போம். சரிங்களா? தெரியாம பண்ணிட்டேன். ஏன் இப்படி பண்ண? ஏன் இப்படி மாட்டிக்கிட்ட? அப்படின்னு யாரும் கேட்கறது கூட நம்மளுக்கு அங்க கிடையாது. டெத்துக்கு அப்புறம். சரிங்களா? இல்ல எனக்கு தெரியல. நான் வந்து இது பண்ணல அப்படின்லாம் நம்ம அதனால என்னன்னா, இப்ப நமக்கு நல்லபடியா வாய்ப்பு, அனுகிரகம் நல்லபடியா கிடைச்சிருக்கு. நல்லபடியா நம்ம வந்துட்டு யுட்டிலைஸ் பண்ணிக்கணும். ஆப்ஷனா வச்சுக்க கூடாது. முடிஞ்சா பண்ணலாம். அப்படி கிடையாது. பண்ணணும் அப்படின்றது தான். சரியா? ஹரே கிருஷ்ணா. ஸோ, இதில நம்ம வந்து ஃபர்ஸ்ட்டு 3 ஸ்லோகம் நம்ம நல்லபடியா பார்த்துட்டோம். என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஆ ஏதாவது ஒண்ணு எனக்கு தெளிவா, எனக்கு உயர்ந்தத சொல்லுங்க அப்படின்றத அர்ஜுனர் சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில பார்த்தோம். அதான் போர் பண்ணணுமா? போர் பண்ணாம இருக்கிறதா? அப்படின்னது. செயல் பண்ணணுமா? செயலே துறத்தல் நல்லதா? அப்படின்றத அர்ஜுனர் கேட்டிருந்தாங்க அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? போர் பண்ணணுமான்னு இல்ல. செயல் பண்றதா? செயலே துறத்தல் நல்லதா? அப்படின்றத கேட்டிருந்தாங்கன்றத பார்த்தோம். அதுக்கப்புறம் இப்ப பகவானோட உபதேசங்கள் தான் நம்ப பார்க்க போறோம். சரிங்களா? 3 ஸ்லோகமும் நம்ம நேத்திக்கு நல்லபடியா பார்த்துட்டோம். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார் பகவான். சுப்ரீம் பர்சன் ஆஃப் காட் சொல்றாங்க.
பாங்களற்ற அர்ஜுனனே, இரு வகையான மனிதர்கள் தன்னுணர்விற்காக. தன்னுணர்வுன்றது ஆத்மாவில் நம்மளை நிலைநிறுத்திக்கிறது. சரிங்களா? அது தன்னுணர்வு. நான் சரீரம் அல்ல ஆத்மா. அந்த நிலைக்கு நம்ம வர்றது. இதுல வந்து சாங்கிய தத்துவத்தையும் சிலவங்க ஃபாலோ பண்றாங்க, பக்தி தொண்டிலையும் அடைய முயற்சி பண்றாங்க அப்படின்றத பகவான் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. சரிங்களா? தபஸ், இன்னொன்று பக்தி சேவை. இந்த வகையில் ஆனால் ரெண்டுமே முக்திக்கான மார்க்கம் தான். ஆனால் ஒன்று சிரமம், இன்னொன்று ஈஸி. அதுதான். சரிங்களா? சாங்கிய ஃபிலாசபின்றது ஞானயுகம். நிறைய நாலேஜ் கெயின் பண்ணி மென்டல் ஸ்பெகுலேஷன்ஸ்லாம் பண்ணி அதுக்கப்புறம் தவத்தில் ஈடுபட்டு வர ஒரு விஷயம். சரிங்களா? அது ரொம்ப சிரமமான பாதை. அது பக்தி மார்க்கன்றத பானஃபைட் பரம்பராலேருந்து நம்ம பண்ணுற செயல்கள் அப்படி நம்ம பார்க்குறோம். ரொம்ப ப்ராப்பரான கைடன்ஸில், ப்ராப்பரான சம்பிரதாயத்தில் பண்ணுறோம் அப்படின்னா ரொம்ப சந்தோஷப்படணும். வெல் ப்ரொடெக்டட் நம்மலாம் அப்படின்னு. சரிங்களா? மதமும் தத்துவமும் ஞானமும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையவை. தத்துவமற்ற மதம் வெறும் மன எழுச்சியே. கண்டிப்பா. இல்லைங்களா? ஒரு ரிலீஜன் ஃபாலோ பண்றோம், ஆனா எந்த ஃபிலாசபி இல்லை அப்படின்னா அது வெறும் மென்டல் ஸ்பெகுலேஷன். அது மாதிரி வெறும் தத்துவம் மட்டும்தான் இருக்கு, கொள்கைகள் தான் இருக்கு. ஆனா மதம்னு எதையும் ஃபாலோ பண்ணலைனாலும் அதுவும் மனக்கற்பனை. சரிங்களா? அதனால ரெண்டுமே வந்துட்டு கரெக்டா இருக்கணும். தத்துவமும் கரெக்டா இருக்கணும், ஃபாலோ பண்ற ரிலீஜனும் கரெக்டா இருக்கணும். அப்படி பார்க்கும்போது இஷ்கான் ஃபாலோ பண்றது என்ன? அச்சிந்த பேத அபேத தத்துவம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? பகவான் நம்மளும் ஒன்று, அதே சமயத்தில் டிஃப்ரென்ஸ். அது எதுனா குவாலிட்டி வைஸ் ஒன்று, குவான்டிட்டி வைஸ் டிஃப்ரென்ஸ் அப்படின்றது தெரிஞ்சு அந்த முறையில் பக்தி பண்ணுறது சனாதன தர்மம், மதம். சரிங்களா? ஸோ அதனால் ரெண்டுமே அவசியம் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அதுக்கப்புறம் வந்துட்டு 3 to 4 ஸ்லோகம் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். யாருக்கும் ஸ்லோகம் வாசிக்க விருப்பம் இருக்கா? நான் வாசிக்கிறேன் மாதாஜி. அவசியம் விஷயம். அத்தியாயம் 3 ஸ்லோகம் 4. ந கர்மணாம் அனாரம்பான் நைஷ்கர்மயம் புருஷோ நுணதே நச சந்நியசனாத் ஏவ சித்திம் சமதி கச்சதி. செயல்களிலிருந்து விலகி கொள்வதால் விளைவுகளிலிருந்து ஒருவன் விடுதலை பெற முடியாது. துறவால் மட்டுமே பக்குவமடைதல் என்பதும் இயலாதாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சாரி, வீட்டில இருந்து பேசினேன். அப்போ இதில் இந்த ஸ்லோகத்தில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, செயல்களிலிருந்து விலகிக் கொள்வதால் விளைவுகளிலிருந்து ஒருவன் விடுதலை பெற முடியாது. கண்டிப்பா. சரிங்களா? நம்மளால ஃபர்ஸ்ட் இந்த செயலும் பண்ணாமலே இருக்க முடியாது. ஏன்னா நம்ம சரீரத்தை பாதுகாத்துக்கிறதுக்காகவே நம்மளுக்கு என்ன வேணும்? செயல்கள் வேணும் இல்லையா? அப்படின்னும் போது கண்டிப்பாக செயல்கள் நம்ம ஈடுபட்டு தான் இருப்போம். அதுலேருந்து விலகி இருக்கிறனால விளைவுலேருந்து விடுதலைன்றதும் கிடையாது. துறவால் மட்டும் பக்குவம் அடைதல் என்பது இயலாததாகும் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். ரொம்ப கடினமான ஒரு பாதையும் கூட அது. சரிங்களா? செயல் விளைவு. இப்போ வந்து உட்பார்வை என்னன்றது நம்ம பார்க்கலாம். பக்குவமற்ற துறவினால் எந்த பலனும் இல்லை, வீழ்ச்சி அடைஞ்சிருவோம். தபஸ் அப்படின்றது எதனால இந்த இது தபஸ் வந்து வீழ்ச்சி அடைவோம், பக்தி செயல் வீழ்ச்சி அடைய மாட்டோம். யாரும் சொல்ல விருப்பப்படுறீங்களா? ஏன் தபஸ்னால வீழ்ச்சி அடைவோம், பக்தி செயல்னால வீழ்ச்சி அடைய மாட்டோம்? சொல்ல வேண்டாமா? சரி, ஓகே. என்னன்னா நம்ம தவம் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன், புலன்கள் மனதையெல்லாம் நம்ம கண்ட்ரோல் பண்ணணும் இல்லையா? அது ரொம்ப சிரமம். அது எப்போ வேணாலும் என்ன ஆகும்? டக்குன்னு ஃபால்டவுன் ஆகிடும். நம்ம நிறைய ரிஷிகள் அவங்களோட வாழ்க்கையெல்லாம் கூட நம்ம பார்த்துருக்குறோம், தபஸ்லேருந்து கலையிறவங்களெல்லாம். ஆனால் பக்தியில் என்ன ஆகுதுன்னா நம்மளோட புலன்கள் மனம் எல்லாமே என்கேஜ் ஆகுது பக்தி சேவையில். அப்போ என்கேஜ் ஆகும்போது நம்மளுக்கு ஃபால்டவுன்றது வராது. சரிங்களா? அதுதான். ஸோ அதனால் நம்மளுக்கு எப்பயுமே பக்தி சேவைன்றது உயர்ந்த வழியை சீக்கிரமாக நம்ம அடைய முடியும். சரிங்களா? பகவானே சீக்கிரமாக அடைய முடியும் அப்படின்றது. விதிக்கப்பட்ட கடமைகள் பற்றுதலின்றி செய்து படிப்படியாக ஆன்மீக முன்னேற்றம் அடையவும். அதுதான். சரிங்களா? ஸோ நமக்குன்னு என்ன கடமைகள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம வந்து இப்போ கலியுகத்தில் இருக்கோம். பகவானோட நாமத்தை ஜபிக்கணும். அதுதான் நமக்கான கடமை. ப்ரிஸ்கிரைப் டியூட்டி இன் கலியுகா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பகவான் நாமத்தை ஜபிக்கணும். அதில் நம்ம என்றைக்குமே நம்ம வந்துட்டு ஆப்ஷன் வைக்கவே கூடாது. பண்ணலாம், முடியும், முடியாது அப்படிலாம் இல்லை, பண்ணணும். அதுதான் மஸ்ட்டு. சரிங்களா? மூச்சு எப்படி விடுறதுக்கு மூச்சு காற்று வேணுமோ அது மாதிரி
ஹியூமன் லைஃப்பில் கலியுகத்தில் நம்ம நாம சங்கீர்த்தனம்ன்றது அவசியம் பண்ணணும். 4 rounds சாண்டிங் இந்நேரம் நீங்களாம் நல்லா பண்ணியிருக்கணும். இன்னும் சொல்லப்போனால் இவ்வளவு இம்பார்ட்டண்ட்டாக நமக்கு அப்படின்னு தெரிஞ்சு நிறைய ரவுண்ட்ஸ் பண்ணணும். அதுதான் வந்துட்டு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சரியான புரிதலோட ப்ராக்ரஸாக இருக்கும். எனக்கு ஒரு விஷயம் நல்லது அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், அது நல்லா பண்ணிப்போம்ல. அப்போ அதே மாதிரி தான் நம்மளுக்கு சாண்டிங் அப்படின்றது தான் இம்பார்ட்டண்ட்டுன்னா அதை நம்ம ஆப்ஷனாக வைக்காமல், இல்லை என்னால் முடியாதுன்னு சொல்லாமல் அது செய்யணும். அதுக்கு என்ன பண்ணணுமோ அந்த அளவில் நம்ம நம்மளை ஈடுபடுத்திக்கணும். சரிங்களா? ஸோ அந்த வகையில் நம்ம சாண்டிங் பண்ணணும். அதுவும் இல்லாமல் அதுக்கப்புறம் நிறைய 4 ரெகுலேட்டரி பிரின்சிபல்ஸ் ஃபாலோ பண்ணி பண்ணுறது. அதே மாதிரி நம்மளோட இந்த சரீரம் சார்ந்த கடமையும் நம்ம பண்ணணும். நம்மளோட ஃபேமிலி இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாமும் ஓரளவுக்கு க்ரீட் இல்லாமல் நம்ம சேஃபாக பார்த்துக்கணும். ஆக 2 வகையிலுமே நம்மளோட கடமைகளை நம்ம வந்துட்டு முக்கியமாக சரீரம் சார்ந்த கடமைகளில் பற்றுதல் இல்லாமல் செய்து, அதே மாதிரி ஆன்மீக விஷயங்களில் நம்மளை முன்னேற்றிக்கணும். ஆன்மீகத்தில் என்ன கடமை நமக்கு? சாண்டிங் பண்ணுறது. ஸோ 2, ஒன்று வந்து மெட்டீரியலான விஷயங்கள், அதில் ரொம்ப பற்றுதல் இல்லாமல் இருக்கணும். ஆன்மீகமான இது டியூட்டிஸில் நம்ம வந்து நல்லா என்ஜாய் பண்ணி பண்ணணும். சரிங்களா? அப்படி பண்ணோன்னா நம்மளுக்கு கண்டிப்பாக என்ன ஆகும், முன்னேற்றம் கிடைக்கும். அதுதான் இப்போ என்னென்னா லெவல் 1ல் 1 ரவுண்டு, இப்போ 4, லெவல் 3ல் 8. அப்போ படிப்படியாக என்ன ஆகுது, அந்த சாண்டிங் ரவுண்ட் அதிகமாகுது. அப்போ படிப்படியாக என்ன ஆகும், முன்னேற்றமும் கிடைக்கும். அதுதான் சரியா? அதுக்கப்புறம் ஆத்மா எப்பொழுதும் இயங்கிக் கொண்டிருப்பதாகும். இயக்கம் செயல்படுதல் குணங்களின் அடிப்படையில் நடக்கிறது. ஆத்மா வந்து எப்பயுமே ஆக்டிவாக தான் இருக்கும். சரிங்களா? என்றைக்குமே ஆத்மா வந்து ரெஸ்ட் எடுக்கிறதெல்லாம் கிடையாது. சரீரத்துக்குள்ளார ஆத்மா இருந்துச்சுன்னா மனம், புத்தி, புலன்கள் எல்லாமே ஆக்டிவாக தான் இருக்கும். ஆத்மா வெளியில் போச்சுன்னா தான் வெறும் அது வந்துட்டு வெறும் ஒரு டெட் பாடி அப்படின்றது இல்லையா, இன்ஆக்டிவாக இருக்கிறது. ஸோ ஆத்மான்றது எப்பயுமே ஆக்டிவாக தான் இருக்கும். ஸோ அது இயங்கிட்டே இருக்கணும்னா அது வந்து பக்தி சேவையில் நம்ம இயக்கணும். அதை விட்டுட்டு நம்ம என்ன பண்ணிடுறோம், இந்த புலன்கள் இது முக்குணங்கள் அதை வந்து இயக்குற மாதிரி நம்ம இருந்தோம் அப்படின்னா நம்ம கண்டிஷன்ஸ் வரும். சரிங்களா? அதுதான் குணங்களின் அடிப்படையில் நடக்கும்போது நம்ம என்ன ஆயிடுறோம், நம்ம கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்கும் அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? கட்டுண்ட ஆத்மாக்களாக இருக்கும். நான் தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிறேன். என்னுடைய செயல்கள் என்னை மீண்டும் பௌதிக உலகிற்கு கொண்டு வருமா அல்லது கிருஷ்ணருக்கு அருகில் இட்டு செல்லுமா என்பதுதான் கேள்வி. அப்போ நம்ம தொடர்ந்து ஆக்டிவாக இருக்கோம். ஆத்மா எப்பயுமே ஆக்டிவாக தான் இருக்கும். தூங்கும்போது கூட நம்ம ஆக்டிவாக தான் இருக்கும். சரீரம் இயங்கிட்டே தான் இருக்குது. பிறந்த அன்னையிலேருந்து இறக்குற வரைக்கும் ஹார்ட் பீட்லேருந்து, லங்ஸ்லேருந்து, இண்டஸ்டைன்லேருந்து எல்லாமே என்ன பண்ணுது, இயங்கிட்டே தான் இருக்குது. எதுவுமே ரெஸ்ட் கிடையாது இல்லைங்களா? லங்ஸ்லேருந்து எல்லாமே. அப்போ அந்த அளவுக்கு இது ஒரு மிஷின் மாதிரி இயங்கிக்கிட்டே இருக்குது. ஆத்மா உள்ளார இருந்து இயக்கிக்கிட்டே இருக்குது. சரிங்களா? அந்த இயக்கம் வந்து முக்குணங்களோட அடிப்படையில் இருந்தால் நம்ம கட்டுண்டு இருக்கோம். அதே பகவானுக்கு பக்தி பண்ணுற நிலையில் இருந்தாலும் நம்ம வந்து சரியான நிலையில் இருக்கும். அப்போ நம்ம அதை வந்து கொஷின் பண்ணணும் எல்லா விஷயத்துலையும். நம்ம எந்த செயலில் ஈடுபட்டாலும் நான் பக்தி மார்க்கமாக இருக்கேனா இல்லை முக்குணங்களோட தாக்கத்தில் இருக்கேனா அப்படின்னு. யாராவது வந்து நம்மளை திட்டுறாங்க சரிங்களா, அப்போ உடனே நம்ம ரியாக்ட் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம முக்குணங்களில் இருக்கோம்னு அர்த்தம். அதே வந்துட்டு பொறுமையாக சரி இது என்னோட கர்மானால் நடக்குது அப்படின்ட்டு விலைக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம பக்தி சேவையில் ஈடுபட்டுக்கிட்டே இருக்கிறோம். சரிங்களா? அப்படின்னா அது வந்து நம்ம வந்து பக்தி மார்க்கத்தில் இருக்கோம். அதுக்காக அடிமையாக இருக்கணும்னு கிடையாது. அதுக்காக நம்ம தப்பு செஞ்சுட்டு யாராவது திட்டினாங்கன்னா அதை நம்ம கரெக்ட் பண்ணிக்க கூடாதுன்னு கிடையாது. சரிங்களா? நிறைய விஷயம் இருக்குது இதில். ஆனால் நம்மளுக்கு யாராவது நம்மளுக்கு ஏதாவது ஒரு கெடுதல் வந்தால் கூட அதை வந்து நம்ம வந்து ரியாக்ட் பண்ணாமல் நம்ம இருக்கணும். சரிங்களா? ஸோ இது வந்து ஒரு எக்ஸாம்பிள், இது ஒன்று. இப்போ நம்ம சாப்பிட்றோம், பிரசாதமாக எடுத்துக்கிறோம் அப்படின்னா அது பக்தி மார்க்கத்தில் இருக்கும். இல்லை பிரசாதம் இல்லாமல் சாப்பிட்றோம், அப்போ முக்குணங்களோட தாக்கத்தில் இருக்கும். ஸோ நம்ம வந்துட்டு எல்லா விஷயத்திலும் நம்ம கவனமாக இருக்கணும். நான் தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிறேன். என்னுடைய செயல்கள் என்னை மீண்டும் பௌதிக உலகிற்கே கொண்டு வருமா? சாப்பிட்றதே இப்போ பிரசாதமாக இல்லாமல் வேறு சாப்பாடாக இருக்குது அப்படின்னா நம்மளை கண்டிப்பாக பௌதிக உலகத்துக்கு திருப்பி கொண்டு வரும். அதே பகவானுக்கு ஆஃபர் பண்ண பிரசாதம் எடுத்துக்கிறோம் அப்படின்னா அது நம்மளை பகவான் கிட்ட கொண்டு போகும், நம்மளை பியூரிஃபை பண்ணும். சரிங்களா? இதுதான் நம்ம பார்க்குறது. ஸோ அதனால் எந்த ஒரு விஷயத்துலையும் நம்ம வந்து கவனமாக இருக்கணும் அப்படின்றது தான். அதுக்கப்புறம் ஸ்லோகம் 3.6 மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா யாரும்? மாதாஜி பிரபுஜி. மாதாஜி. ருக்மிணி மாதாஜி வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். कर्मेन्द्रिय संयम्य य आस्ते मनसा ஸ்மரன் இந்திரியார்த்தான் உச்சதே. புலன்களின் செயல்களை கட்டுப்படுத்தி
அதே சமயம் புலனின்ப போர்களில் மனதை அலைப்பாய விடுபவன் தன்னையே முட்டாளாக்கி கொள்கிறான். அவன் போலி மனிதன் என்று அழைக்கப்படுகின்றான். ஹரி போல். ஹரே கிருஷ்ணா ஹரே மாதாஜி. கிருஷ்ணா, ஹரி போல். ஒரு நிமிஷம். எஸ், தேங்க்யூ. இந்த ஸ்லோகத்தில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நம்ம வந்து 2 டைப் ஆஃப் பீப்புள் பற்றி பகவான் வந்து இதில் நம்மளுக்கு சொல்கிறாங்க. சரிங்களா? ஒன்று என்ன அப்படின்னா, இந்த மித்யாச்சாரம், அதாவது போலி மனிதன் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். அவங்களாம் யார் அப்படின்னா, புலன்களெல்லாம் கண்ட்ரோல் பண்ண மாதிரி இருப்பாங்க, ஆனால் மனம் வந்து புலனின்ப விஷயங்களில் ஈடுபடும். அந்த மாதிரி உள்ளவங்கள மித்யாச்சாரன்னு சொல்லுவாங்க. இங்கே உள்ள இந்த பிக்சரில் உள்ளவங்க அப்படிதான், வெளியில் பார்க்க ஒரு சன்னியாசி மாதிரி இருக்காங்க, ஆனால் மனம் இன்னும் புலன்களுக்கான விஷயங்களில் ஈடுபட்டிருக்கு அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? இந்த வகையில் ஒரு சில மனிதர்கள் இருக்காங்க. மறுபுறம் ஒரு நேர்மையான நபர் மனதால் செயல்களில் புலன்களை கட்டுப்படுத்த முயற்சி செய்யுது. சரிங்களா? மனதை கட்டுப்படுத்தி, ரொம்ப முக்கியம் என்னன்னா மனதை தான் நம்ம கட்டுப்படுத்தணும். அதான் பக்தி யோகத்தில் நம்ம பார்த்தோம், மனதை என்மேல் நிலை நிறுத்து அப்படின்னு பகவான் சொல்லிகிட்டே இருக்காங்க இல்லையா? ஸோ அப்படிப்பட்ட மனதை பகவான் மேலே நிலை நிறுத்தணும். ஆட்டோமேட்டிக்காக புலன்களும் கண்ட்ரோல் ஆகிடும். சரிங்களா? ஸோ அதுதான் கரெக்டான வே. அப்போ இன்னும் நேர்மையான நபர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மனதை கட்டுப்படுத்துகிறாங்க அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? பட்டுத்தல் இல்லாமல் கர்மயோகத்தை தொடங்கினால் அவர் மிகவும் உயர்ந்தவர் அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கு எக்ஸாம்பிள் இங்கே நம்ம பார்த்தோம். இவங்க வந்து ஒரு கிங்கு, அது ஒரிசாவில் அரசர், அந்த பரம்பரையில் வரவங்க. ஜெகநாதரோட ரத யாத்திரை அப்போ என்ன பண்ணுவாங்க இவங்க, அவங்க வந்து ஸ்வீப் பண்ணுவாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் தான் ரத்தம் வந்து புறப்பாடாகும். அந்த ஐதீகம் இப்பயும் கடைபிடிக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் ஒரு அரசராக இருந்தும் என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து பக்தி சேவையில் தன்னை ஈடுபடுத்திக்கிறாங்க அப்படின்றத பார்க்குறோம் இல்லைங்களா? ஸோ இதுதான் நம்மளோட அந்த நிலை. என்ன அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்னா, மனதை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்றது தான். துறவு மற்றும் குடும்பஸ்தர்கள் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். ஏமாற்றுக்காரர்கள், போலி மனிதன், மித்யாச்சார அப்படின்னு நம்ம பார்க்குறோம். செயற்கையான துறவு கண்டிக்கப்படுகிறது, கண்டிப்பா. சரிங்களா? இப்போ நிறைய அதை நம்ம பார்க்குறோம் இல்லையா? நிறைய என்னென்னா இந்த மைண்டு கண்ட்ரோலை வந்து ஆர்டிஃபிஷியலாக பண்ணுறதுக்கு நிறைய ட்ரைனிங்லாம் கொடுப்பாங்க. அது அவ்வளவு உயர்ந்தது கிடையாது. எப்பயுமே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து நம்மளோட கடமைகளை பற்றுதல் இல்லாமல் செய்யணும். அதுவும் பக்தி மார்க்கத்தில் பண்ணணும். சரிங்களா? இதுதான். ஸோ செயற்கையான துறவுன்றது அவ்வளோ உயர்ந்தது கிடையாது, பக்தி சேவை உயர்ந்தது அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா செயற்கையான உறவு என்றைக்குமே நம்ம துறவு என்ன பண்ணால் நம்மளை வந்துட்டு ஃபால் டவுன் பண்ண வச்சிடும். அதுதான். சரிங்களா? நம்மளை பக்தியில் மேலே கொண்டு போகாது. அதுக்கு தான். சரிங்களா? இதயம் தூய்மை அடையாத நிலையில் ஏற்கப்படும் சந்நியாசம் சமூகத்திற்கு தொல்லையை ஏற்படுத்தும். நிறைய நம்ம பார்க்குறோம்ல, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரினவுன்ஸ்டாக வந்து அப்பியர் ஆவாங்க சொசைட்டியில். திடீர்னு பார்த்தா ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டிப்பாங்க. அது எதனால் அப்படின்னா, அவங்களோட அந்த எண்ணம். சரிங்களா? நம்ம அதுதான் இங்கே பார்க்குறோம். 2 டைப் ஆஃப் பீப்புள். மனம் வந்து புலனின்ப விஷயங்கள் ஈடுபட்டு வெளியில் பார்க்க துறவி மாதிரி இருக்கிறது மித்தியாச்சார போலி மனிதன். அதே வந்து மனமும் பக்தி மார்க்கத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்க உயர்ந்த மனிதன்றதை நம்ம பார்க்குறோம். சரிங்களா? ஸோ அதனால் இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் டைப் ஆஃப் பீப்புள் மாதிரி இருந்தாங்கன்னா கண்டிப்பாக சமூகத்துக்கு தொல்லை தான் அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். 3.8 ஸ்லோகம் யாருக்கு வாசிக்க விருப்பம் இருக்கு? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி வாசிக்கட்டுமா மாதாஜி? அவசியம் வாசிச்சு கொடுங்க பிரபுஜி. பிரணாம்ஸ் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி 8வது ஸ்லோகம் இல்லையா மாதாஜி? 8வது தான் பிரபுஜி. நியதம் குரு கர்மத்வம் கர்மஜாயோ ஹ்யகர்மணஹ ஷரீர யாத்ரா பிச்சதேன பிரசித்யேத் அகர்மணஹ. உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வாயாக, செயலாற்றாமல் இருப்பதை விட இது சிறந்ததாகும். செயலின்றி இருப்பவனால் தனது உடலை கூட பாதுகாக்க முடியாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. பிரணாம்ஸ் பிரபுஜி. இந்த ஸ்லோகத்தில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, கண்டிப்பா இப்ப நம்ம சரீரத்தை பாதுகாக்கணும்னா ஒண்ணு உடுக்க இருக்க இடம் வேணும் இல்லைங்களா? அதுக்காகயாவது நம்ம என்ன பண்ணணும், செயல் பண்ணி தான் ஆகணும், வேலைக்கு போய் தான் ஆகணும் இல்லையா? ஸோ அப்போ அதுதான், உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளே செய்வாயாக. செயல் பண்ணாம இருக்கிறதுன்றது அவ்வளவு
உயர்ந்த விஷயம் கிடையாது அப்படின்றத பகவான் இங்க நமக்கு எடுத்து சொல்றாங்க. ஏன்னா செயல் பண்ணாம இருந்தேன்னா உன்னோட சரீரத்தை கூட உன்னால பார்த்துக்க முடியாது, நீ பாரமாயிடுவ இந்த உலகத்துக்கு அப்படின்றத நம்மளுக்கு எடுத்து சொல்றாங்க. ஸோ நம்மளோட கடமை செய்யணும் அப்படின்னு தான். ஆனா ரொம்ப என்னன்னா ஆன்மீகத்துல வந்து நம்ம அப்படியே விலகி ஓடி போயிடுவோன்ற மாதிரி என்னன்னா பக்தி மார்க்கத்துல போறவங்கள பார்த்தா மெட்டீரியல் பீப்புளாக ரொம்ப வருத்தப்படுவாங்க இல்லையா? ஆனா அப்படி கிடையாது. பகவத்கீதையை கரெக்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருக்காங்கன்னா கண்டிப்பா வந்து அவங்களோட பிரிஸ்கிரைப் டியூட்டியும் பண்ணுவாங்க. வாழ்க்கையும் நல்லா வாழ்வாங்க. அதே முறையில பக்தியும் நல்லா பண்ணுவாங்க. என்னென்னலாம் அவங்க லைஃப்ல இருக்கோ, அதெல்லாம் பக்தி சேவையில கொண்டு வர்றது. அவ்வளவுதான். சரிங்களா? இந்த உலகத்த விட்டு விலகி இருக்கிறது வந்துட்டு உயர்ந்தது கிடையாது. இந்த உலகத்துல இருந்து இருக்கிற விஷயங்கள பக்தியில கொண்டு வர்றது தான். சரிங்களா? அதனால அந்த முறையில நம்ம வாழ்க்கைய வாழணும். அதனால செயல் பண்ணாம இருக்கக்கூடாது அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம். அப்ப விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வது என்ன ஆகும்? இதயத்தை தூய்மைப்படுத்தும். அதே மாதிரி சமூகமும் வந்துட்டு அமைதியா இருக்கும். சரிங்களா? உடலும் ஆரோக்கியமா இருக்கும். அதனால நம்மளோட செயல்கள் நல்லபடியா பண்ணணுன்றத தெரிஞ்சுக்கிறோம். 3.9 ஸ்லோகம். யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி வாசிச்சு கொடுங்க. ஹரி போல். யஜ்ஞார்த்தாத் கர்மணோऽன்யத்ர ம். லோகோ ம். லோகோ கர்ம பந்தன. கௌந்தேய முக்தசங்க சமாச்சர விஷ்ணுவுக்காக அர்ப்பணிக்கப்படும் செயல்கள் மட்டுமே நிறைவேற்ற செயல்கள் மட்டுமே நிறைவேற்றப்பட படுத்தபவை. ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. ஓகே. இப்ப இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா எனவே குந்தியின் மகனே, கேட்கலையா மாதாஜி? இல்ல விட்டு விட்டு கேட்டுச்சு. வாசிங்க. உனக்கு ம். கடமைகளை அவரது திருப்தியிலிருந்து விடுபட்டு வாழ்வாய். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரி போல் மாதாஜி. கொஞ்சம் பிரேக் ஆச்சு வாய்ஸ். ஓகே. ஹரே கிருஷ்ணா. இதுதான் ரொம்ப முக்கியமான ஸ்லோகம் கர்மயோகத்துல. சரிங்களா? 3rd சாப்டர்ல. எல்லா ஸ்லோகமும் முக்கியம்தான். பகவத்கீதையும் முக்கியம்தான். நம்மள வந்து மோட்டிவேட் பண்ணும். நம்ம லைஃப் மேனுவல். சரிங்களா? நம்மளாம் ரொம்ப பிளெஸ்டு. இப்படி பகவத்கீதை வாசிக்கிறோமே, தெரிஞ்சுக்கிறோமே இல்லையா? கிருஷ்ணா, பக்தி, மந்திரம், குரு, பரம்பரா, சோ பிளெஸ்டு. ஸோ அந்த வகையில் இந்த ஸ்லோகத்தில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, விஷ்ணுவிற்கு அர்ப்பணமாக செய்யப்படும் செயல்கள். நம்ம வந்து எந்த ஒரு செயல் செஞ்சாலும், ஏன்னா நம்ம பார்க்கறது கர்மயோகம். ஓகேங்களா? எந்த செயல் செஞ்சாலும் அது பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணக்கூடிய செயலாக இருக்கணும். நம்ம எந்த செயல் செஞ்சாலும் அந்த மாதிரி நம்மளோட செயல்கள் தரம் இருக்கணும். சரிங்களா? அப்படி இருந்தால் நம்ம பந்தப்பட மாட்டோம். பகவானுக்கு சம்பந்தம் இல்லாத செயல்கள் செஞ்சோம் அப்படின்னா பந்தப்படுவோம். சரிங்களா? அதுதான். ஸோ பகவானை திருப்தி செய்வதற்காக அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. நம்ம எப்பயும் கோயிலுக்கெல்லாம் போனோம்னா எட்டி எட்டி பகவானை பார்ப்போம் இல்லையா? லாஸ்ட்ல இருந்தோன்னா கூட்டத்தில் ஜம்ப் பண்ணி அப்படியே சாமியை பார்ப்போம். தள்ளி எல்லாரையும் அப்புறம் முன்னாடி போய் நின்று எப்படியாவது சாமியை பார்த்துடணும். அது இல்லை ஒரு பகவானை வழிபாடு பண்ணுற முறை. பகவானை எப்படி வழிபாடு பண்ணால் பகவான் பார்க்கணும். யார் இந்த டிவோட்டி இவ்வளோ நல்லா வந்துட்டு பக்தி பண்ணுறாங்களே அப்படின்னு நம்மள அவங்க எட்டி பார்க்கணும். அதுதான் வந்துட்டு ஒரு உண்மையான ஒரு சிறந்த பக்தி. சரிங்களா? ஸோ அந்த அளவுக்கு நம்மளோட அந்த டிவோஷனல் சர்வீஸ் இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா அதுதான் சரியான முறையில் பண்ணுறோம். அப்போ பகவானுக்கு திருப்தி தரக்கூடிய செயல்களை நம்ம வாழ்க்கையில் செய்யணும். அதுதான். சரிங்களா? எதிர்வினைகளிலிருந்து விடுதலை, வெளிப்புற துன்பங்களினால் பாதிக்கப்படாமல் இருத்தல், படிப்படியாக இறையன்பு நிலைக்கு உயர்த்தல், பகவானின் ராஜ்யத்தில் பிரவேசித்தல். நான் நினைக்கிறேன் இது வந்து அடுத்த ஸ்லோகத்துக்கான இது உட்பார்வை. சரிங்களா? ஓகே. அந்த ஸ்லோகத்தை நம்ம வாசிச்சிடலாம். ஹரே கிருஷ்ணா. 3:10 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? நான் வாசிக்கட்டுமா மாதாஜி? அவசியம் உஷா மாதாஜி வாசிச்சு கொடுங்க. ஸ்லோகம் 10. சஹ யஞா பிரஜா சிருஷ்டவா புரோவாச பிரஜாபதி அனேன பிரசவிஷ்யத்யம் ஏஷவோ சத்விஷ்ட காமதுக்
படைப்பின் ஆரம்பத்தில் மனித குலங்களையும் தேவர்களையும் விஷ்ணுவிற்கான யாகங்களுடன் சேர்த்து அனுப்பிய பிரஜாபதி, யாகங்களை செய்து சுகமாக இருங்கள், ஏனெனில் மகிழ்ச்சியான வாழ்விற்கும் முக்திக்கும் தேவையான அனைத்தும் இந்த யாகங்களால் அடையப்பெறும் என்று கூறி அவர்களை ஆசீர்வதித்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இங்க வந்து பகவான், இங்க பிரஜாபதின்றது பகவானை தான் குறிக்குது. சரிங்களா? ஸோ இங்க படைப்பின் ஆரம்பத்துல இருந்தே பகவான் வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா யாகங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? விஷ்ணுவிற்கான யாகங்கள். இந்த யாகங்கள்லாம் செய்யறதுனால என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு தேவையான அனைத்து நமக்கு இதுல கிடைக்கும். அதுதான் நம்ம இங்க பார்த்தது இந்த உட்பார்வையில். யாகம் செய்யறதுனால என்ன நன்மை அப்படின்னா எதிர்வினைகள், அந்த நெகட்டிவிட்டிலாம் நம்மளை விட்டு விலகும், துன்பங்கள் பாதிக்காது. பார்த்தீங்கன்னா இந்த நம்ம செஞ்ச பாபங்களோட விளைவுகள் வந்து அந்த அளவு வீரியமாக இருக்காது, ஓரளவு குறைஞ்சிருக்கும். படிப்படியாக அதே சமயத்தில் நம்ம பியூரிஃபை ஆகிறதுனால பக்தி மார்க்கத்துலேயும் உயர்வடைவோம். சரிங்களா? அப்படியே நம்ம யாகம் தானம் தவம்லாம் செய்ய செய்ய என்னாகும், பகவான் லோகத்தை நம்ம அடைய முடியும் பியூரிஃபை ஆகி. இப்போ எல்லாருக்குமே இதுதான். சரிங்களா? ஆரம்பத்தில் நம்ம எல்லாருமே அக்வாட்டிக்ஸ்லேருந்து தான் வரோமா, அப்படியே வந்து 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 தான் ஹியூமன் லைஃப்க்கு நம்ம வரோம். அந்த ஹியூமன் லைஃப்லையும் எடுத்தோடனேலாம் பக்தி கிடையாது. சரிங்களா? அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக தான் முன்னேறி வரும். ஸோ அந்த மாதிரி யாகங்கள் தானங்கள் தேவர்களோட வழிபாடு இதெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னு நம்மள பியூரிஃபை பண்ணும். பியூரிஃபை பண்ணி அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம், அதில் நம்ம வந்துட்டு உயர்ந்த நிலைக்கு வந்து பகவானை நம்ம அடையிறோம் அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ஸோ இது வந்து யோகத்தின் ஏணிப்படிகள் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். கர்ம காண்டா, கர்ம யோகம் இதெல்லாம் வரும். இதை வந்து கர்மீஸ்ன்னு சொல்லுவாங்க. கர்மீஸ்னா என்னென்னா மிருக வாழ்க்கை. சரிங்களா? எந்த ஆஸ்டிரிட்டியும் ஃபாலோ பண்ணாமல், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் எதுவுமே ஃபாலோ பண்ணாமல் ஒரு அனிமல் லைஃபே அப்படியே ஹியூமன் ஃபார்மில் வாழிடுது. அதுதான் வந்துட்டு மிருக வாழ்க்கை. சரிங்களா? ஒன்றும் சாஸ்திரம் இல்லை, பகவான் இல்லை, எதுவுமே இது ஃபாலோ பண்ணுறதில்ல, நம்புறதும் இல்லை. அதுக்கப்புறம் என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்ற ஒரு நிலையில் எந்த சுய கட்டுப்பாடு ஆஸ்டிரிட்டி எதுவுமே இருக்காது. சரிங்களா? அந்த மாதிரி ஒரு நிலை வந்து மிருக வாழ்க்கைன்னு பார்ப்போம். கர்ம காண்டா, கர்மயோகம் இதெல்லாம் என்னென்னா தேவர்கள் வழிபாடில் வரும். இந்த உலகத்தில் நான் ஏதாவது அடையணும் அப்படின்ற முறையில் நம்ம வந்து பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய செயல்கள். இந்த உலகத்தில் உள்ள வெல்த் வேணும், நல்ல பேர் புகழ் வேணும், அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா? வேதத்தில் அதுக்கு நிறைய தேவர்கள் வழிபாடெலாம் உண்டு. அந்த நிலையை ஃபாலோ பண்ணுறது கர்மகாண்டம். சகாம கர்மயோகம்ன்றது நம்மளோட நம்மளோட ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் நம்ம பக்தியில் ஈடுபடுறது. சரிங்களா? நிஷ்காம கர்மயோகம்ன்றது நம்ம கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளில வந்து செயல்கள் பண்ணுறது. சரிங்களா? அதுவும் முக்கியமாக எந்த பலன் மேலேயும் பற்றுதல் இல்லாமல் செயல் பண்ணுறது. எக்ஸாம்பிள் நம்ம வந்து அர்ஜுனனை பார்க்குறோம். என்ன பண்ணுறாங்க, போர் பண்ணுறாங்க, ஆனால் பலனில் எதுவும் நாட்டம் இல்லை இல்லைங்களா? அந்த மாதிரி. அதுக்கப்புறம் ஞான யோகம், ஞானத்தை விருத்தி பண்ணிக்கிறது. அதுக்கப்புறம் அஷ்டாங்க யோகம், தபஸ். அதுக்கப்புறம் பக்தி யோகம். சரிங்களா? பக்தியின் மூலியமாக பகவான் நம்மளை இணைச்சிக்கிறது. ஸோ இந்த மாதிரி வந்து யோகா லேடர்னு சொல்லுவாங்க இதில். இதில் என்னென்னா மிருக வாழ்க்கையிலேருந்து இப்படியே வரும். ஃபஸ்ட்டு எல்லாம் வந்து ஒரு அனிமல் லைஃப் மாதிரி தான் வாழ்ந்துட்டுருப்போம். அதுக்கப்புறம் தேவர்கள் வழிபாடில் ஈடுபடுவோம். அப்போ கர்ம காண்டாவில் வருவோம். இந்த ஜட உலகத்திலே தேவர்கள் வழிபாடு வரும்போது நம்ம பியூரிஃபை ஆக ஆரம்பிச்சிருவோம். சரிங்களா? ஏன்னா பாபம் பண்ண மாட்டோம், மிருக வாழ்க்கை மாதிரி பாபம் பண்ண மாட்டோம். இப்போ தேவர்கள் வழிபாடு பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு பியூரிஃபிகேஷன் நம்மக்கிட்ட இருக்கும். அதே அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமாக அதிகமாகி நிஷ்காம கர்ம யோகம் வரைக்கும் நம்ம வந்துடும். சரிங்களா? அதுக்கப்புறம் ஞானத்தை விருத்தி பண்ணி அஷ்டாங்க யோகம் பண்ணி பக்தி யோகத்துக்கு வருது. இது ஒரு நிலை. இப்போ இந்த பக்தி யோகம் அப்படின்றது இருக்குல்ல, இப்போ நம்ம இந்த ஆர்டரில் தான் வரணுமான்னா இல்லை. நம்ம இப்போ வந்துட்டு ஸ்ட்ரெயிட்டாக பக்தி யோகமே நம்ம பண்ணலாம். எதனால் அப்படின்னா இதில் எல்லாமே அடங்கியிருக்கு. பக்தி சேவை, அதுதான் பக்தி யோகம். சரிங்களா? சேவையில் செயல்கள் வந்துடும். பக்தி யாருக்கு பண்ணணுன்ற நாலேஜில் பகவானுக்கு பண்ணணுன்ற அந்த நாலேஜ் ஞான யோகம் வந்துடும். நம்ம ஆத்மா பகவானுக்கு பக்தி பண்ணணும்னு அஷ்டாங்க யோகம், அந்த பக்தி சேவையில் நம்ம ஈடுபடும் போது நம்மளோட மனம் புலன்கள் எல்லாம் கண்ட்ரோலாக இருக்கும், ஜட உலக விஷயங்கள் ஈடுபடாது. ஸோ அந்த வகையில் அஷ்டாங்க யோகமும் அதில் அடங்கிடும். ஸோ அதனால் பக்தி யோகம் பண்ணால் இந்த எல்லா யோக நிலையும் நம்ம பண்ணுறதா ஐதீகம். இதுலேயே உள்ளார் எல்லாமே ஆல்ரெடி இருக்குது.
சரிங்களா? ஸோ அதனால பக்தி யோகம் பண்ணுறதுன்றது நம்ம சீக்கிரமாக பகவான்கிட்ட கொண்டு போகும். அடுத்தது வந்து 3.10 படிச்சிட்டோம். இதுதான் படித்தோம் இல்லையா? யாகம் பண்ணதால் என்ன நன்மை அப்படின்றத நம்ம பார்த்தோம். கர்மகாண்ட முறை படிப்படியாக தூய்மையடைதல். கண்டிப்பாக கர்மகாண்ட முறைன்றது தேவர்கள் வழிபாடு. சரிங்களா? ஏதோ ஒரு பலனை எதிர்பார்த்து செயல்கள் செய்வோம். அந்த பலனை நம்ம இந்த ஜட உலகத்தில் நல்லா அனுபவிப்போம். அந்த மாதிரி நம்ம செய்கிறோம்ல, பலனை எதிர்பார்த்து செயல்கள், யாகம், தானம், தவம், அது நம்மளை பியூரிஃபை பண்ணும். அந்த பியூரிஃபிகேஷனில் நம்ம என்ன பண்ணுவோம்? பகவானுக்கு பக்தி பண்ண நிலைக்கு அந்த படிப்படியாக அந்த நிலைக்கு நம்ம வரோம். சரிங்களா? ஸோ எதுக்காக தேவர்கள் வழிபாடு இருக்குன்றது நம்மளுக்கு இப்போ ஒரு ஐடியா வந்துடும். நிறைய பேர் ஒரு கொஸ்டின் கேட்பாங்க, ஏன் இவ்வளவு கடவுள்? ஏன் ஒருத்தவங்களை வழிபாடு பண்ணாமல் இவ்வளோ பேர் அப்படின்னா, எடுத்த உடனே முக்தி வேணும், இந்த ஜட உலக வாழ்க்கையிலேருந்து எனக்கு விலகிக்கணுன்ற அந்த பக்குவம் வராது. அது வராத வரைக்கும் தேவர்கள் வழிபாடு. அந்த தேவர்கள் வழிபாடு பண்ணுறதுனால நம்மளுக்கு பாவம் பண்ண மாட்டோம். அதே சமயத்தில் தூய்மையும் வந்துக்கிட்டே இருக்கும். அது ஒரு கட்டத்தில் நிலைச்சு வரும்போது முக்தின்ற ஒரு நிலை நம்மளுக்கு வரும். இந்த ஜட உலக விஷயங்களை நம்ம விலகி விலகி வருவோம். அப்போ முக்தி வரும் அந்த நிலைக்கு வரும்போது நம்ம பகவானுக்கு பக்தி பண்ண ஆரம்பிச்சிடுவோம். சரிங்களா? ஸோ என்னென்ன விஷயம்லாம் இங்கே அனுபவிக்கணுன்றதுக்கு நிறைய இருக்கு இல்லைங்க. அதுக்கு நிறைய தேவர்கள் இருப்பாங்க. அவங்கவுங்கள நம்ம வழிபாடு பண்ணுறோம். அவ்வளவுதான். சரிங்களா? அதுக்கு ஆன்சர் வந்து அதுதான். அப்போ யார் சுப்ரீம் பர்சனல் ஆஃப் காட்னா இங்கேயும் ஒருத்தவங்க தான். யார்? கிருஷ்ணா மட்டும்தான். இங்கே இல்லை, எல்லாருக்கும் அவங்க மட்டும்தான். சரியா? அதுதான். ஹரே கிருஷ்ணா. இப்போ நம்ம 3:11 ஸ்லோகம் நம்ம பார்க்க போகிறோம். யாருக்கு வாசிக்க விருப்பம் இருக்கு? யாருக்கும் வாசிக்க வேண்டாம். வாசிக்கட்டுமா மாதாஜி? அவசியம் வாசிச்சு கொடுங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. வாசிக்க. தேவான் பாவயதானேன தே தேவா பாவயந்து வஹ பரஸ்பரம் பாவ்யந்தஹ ஷேயஹ பரமம் அவாப்ஸ்யத. யாகங்களால் மகிழ்ச்சியடையும் தேவர்கள் உங்களையும் மகிழ்விப்பர். மனிதர்களுக்கும் தேவர்களுக்கும் இடையேயான இத்தகைய ஒத்துழைப்பினால் அனைவரும் உயர்ந்த நலமுடன் வாழலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். இப்ப யாகங்களால் மகிழ்ச்சியடையும் தேவர்கள், நம்ம இப்ப யாகம்லாம் பண்றோமா? இதுல யாகம் பண்ண என்ன நன்மை நம்ம பார்த்தோம். நம்மள பியூரிஃபை பண்ணி பகவான்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அந்த பியூரிஃபிகேஷன் வர வரைக்கும் தேவர்கள் வழிபாடு கர்ம காண்டா நம்ம ஃபாலோ பண்றோம்னு பார்த்தோமா? அப்போ தேவர்கள் என்ன பண்ணுவாங்க? நமக்கும் வந்துட்டு அவங்க வளங்கள்லாம் கொடுப்பாங்க. ஏன்னா இந்த உலகம் இயங்கிட்டு இருக்கு அப்படின்னா இதை அட்மினிஸ்ட்ரேட் பண்றது யாரு? சூரியன் வராங்க, சந்திரன் வராங்க. சந்திரன் வந்து பழங்களுக்கெல்லாம் சுவை கொடுக்குறாங்க, காய்கறிகளுக்கெல்லாம். சூரியன் வந்து வெப்பம் இதெல்லாம் வந்துட்டு நம்மளுக்கு வந்து கொடுக்குறாங்க, வெளிச்சம் இதெல்லாம். ஸோ இது மாதிரி மழை, எல்லா பஞ்சபூதங்கள் 33 தேவர்களோட பங்களிப்பும் உண்டு. நம்மளுக்கு தெரிஞ்ச தேவர்கள் இவ்வளவுதான் தெரியும்னா இவ்வளவு பேர் தான் இல்லை. 33 தேவர்கள் இருக்காங்கன்னா ஒருத்தவங்களுக்கும் இதுல ஒரு விஷயம் இருக்கு, சம்மந்தப்பட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம தேவர்களை நம்ம யாகங்கள் மூலியமா மகிழ்ச்சி பண்ணும்போது அவங்க நமக்கு வளங்கள்லாம் கொடுக்குறாங்க அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? இந்த மாதிரி நம்ம யாகம் பண்றது, தேவர்கள் அனுகிரகம் பண்றது, இப்படி நம்ம நலமுடன் வாழலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். 3.12 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? அதுக்கு என்னம்மா? ஓகே. இஷ்டான் யாருக்கு வாசிக்கணுமா? வாசிக்கட்டுமா மாதாஜி? வாசிச்சு கொடுங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். வாசிச்சு கொடுங்க. இஷ்டான் போகான் ஹி वो தேவா தாஸ்யந்தே யஜ்ஞ பாவிதாஹ தைர்தத்தான் அப்ரதாயைப்யோ யோ புங்க்தேஸ்தேன ஏவ சஹ. பல்வேறு வாழ்க்கை தேவைகளின் அதிகாரிகளான தேவர்கள் யாகங்களால் திருப்தியடைந்து உங்களுக்கு வேண்டியவற்றை எல்லாம் அளிக்கின்றனர். இத்தகைய அன்பளிப்புகளை பதிலுக்கு அவர்களுக்கு படைக்காமல் அனுபவிப்பவன் நிச்சயமாக திருடனே ஆவான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஸோ இப்போ நம்ம என்ன இதில் பார்க்குறோம் அப்படின்னா, வாழ்க்கை தேவைகள் அதிகார தேவைகள். அதாவது நம்ம இப்போ என்ன தேவை? பஞ்சபூதங்கள் வேணும். ஒரு செடி வளரணும்னா பஞ்சபூதங்கள் வேணும். அந்த செடியில் உள்ள விதை, அந்த விதையில் உள்ள உயிர் வந்து பகவான் கொடுத்துட்றாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் அது வளர்றதுக்கு தேவையான விஷயம் தேவர்கள் கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி நம்மளோட வாழ்க்கை தேவைகள் நம்ம ஈஸியாக எடுத்து சாப்பிட்றோம். ஒரு ஃப்ரூட்டையோ ஒரு இதையோ இது சாப்பிட்றோம். ஆனால் அதுக்கு பின்னாடி தேவர்களோட பங்களிப்பு, பகவானோட அந்த அனுகிரகம் எல்லாம் இருக்கு.
சரிங்களா? ஆனா நம்ம என்ன பண்ணிடுறோம், ஈஸியா எடுத்து அத சாப்பிட்டுர்றோம். நான் காசு வச்சிருக்கேன் வாங்கிட்டேன் அப்படின்னு. அப்படி கிடையாது. அதுக்கு பின்னாடி இவ்ளோ விஷயம் இருக்குன்னும்போது நம்ம என்ன பண்ணோம், ரொம்ப கிராட்டிட்யூடா நம்ம பகவானுக்கு, தேவர்களுக்கெல்லாம் நன்றிகள் சொல்லிட்டு உணவு எடுத்துக்கிறதுன்றது தான் முறையான ஒரு செயல். சரிங்களா? ஏன்னா நம்மளுக்கு இவ்ளோ பேரோட ஒத்துழைப்பால தானே அந்த சுவை, இப்போ ஒரு மேங்கோ சாப்பிடுறோம்னா, அந்த சுவை, அந்த மேங்கோ நம்மளுக்கு கிடைக்குதுன்னா, எப்படி கிடைக்கும்? அந்த விதையில உள்ள உயிர், அதுக்கப்புறம் பஞ்சபூதங்கள், அதுல சுவை பகவான் குடுக்குறாங்க. அத என்ஜாய் பண்ணி சாப்பிடுறோம். இவ்ளோ விஷயம் எல்லாரும் பண்ணதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு அந்த உணவுன்றது கிடைக்குது. இல்லையா? ஸோ, அதனால நம்ம என்ன பண்ணணும் அப்டின்னா, நன்றிகள் ஆஃபர் பண்ணிட்டு நம்ம ஃபுட் எடுத்துக்கணும் அப்டின்றது தான். அப்ப இந்த இடத்துல நம்ம அதான் பார்க்குறோம். தேவர்கள் தேவைகளின் அதிகாரிகள் தேவர்கள் யாகங்கள் திருப்தி அடைந்து உங்களுக்கு வேண்டியவற்றையெல்லாம் அளிக்கின்றார்கள் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அந்த மாரி அவங்களுக்கு நம்ம வந்து திருப்பி படைக்காமல் எடுத்துக்கிறதுன்றது திருடனே ஆகும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். முன்னாடி காலத்துல இருந்து ஆஃபரிங்லாம் உண்டு. நம்ம தான் அத மறந்துட்டோம். அதனால தான் மாதாஜி எல்லாமே நம்மளுடைய பண்டிகைகள் எல்லாமே தேவர்களுக்கெல்லாம் திருப்தி ம். படுறதுக்கு தான மாதாஜி நம்ம பண்றோம் நம்ம இல்லைங்களா? ஆ. ஸோ ஆ. இந்த வழிப்படி தான் இந்த பாரம்பரிய இந்த வழிப்படி தான் வருது. ஆனா இப்ப எல்லாம் அந்த பகுத்தறிவுன்ற பேர்ல பேசுறதுனால இது வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா இதுவாகுதே தவிர, மத்தபடி நம்மளுடைய பண்டிகை முறை எல்லாமே வந்து தேவர்களுக்கும் தெய்வங்களுக்கும் நம்ம நன்றி ம். செலுத்துற ஒரு விழா தான் அது இல்லைங்களா? கண்டிப்பா பிரபுஜி. ஆனா என்னன்னா, ஏதோ ஒரு நாள் நம்ம செய்றோம். தினம் அதுதான். கரெக்ட். நீங்க சொல்றது 100% அது நம்ப அது எக்ஸ்பிரஸ் பண்ற விதம் தான். இப்ப வந்து பொங்கல் செலிப்ரேஷனா இருக்கட்டும், எல்லாமே அப்படிதான். ஆ அது மட்டும் போதுமா அப்படின்னா, இல்ல. அது கண்டிப்பா பண்ணணும். கூடவே தினம் நம்ப ஆஃபர் பண்ணணும் அப்படின்னு ஹரிபோல். ஆனா கண்டிப்பா பிரபுஜி. அந்த பண்டிகைகள் செலிப்ரேட் பண்றது தேவர்கள் நம்ப நன்றிகள் சொல்றதுக்கு. ஹரே கிருஷ்ணா. தேவர்கள் யாகங்களின் நோக்கம் ஓகே. இது வந்து அந்த உட்பார்வை. சரியா? தேவர்கள்லாம் என்ன பண்றாங்க நமக்கு? யாகங்கள் நம்ம ஏன் பண்றோம்? எப்படி தேவர்கள் நம்மளும் அந்த நம்ம யாகம் பண்றது, தேவர்கள் அனுக்கிரகம் பண்றது இந்த ஒத்துழைப்பு, அவங்களுக்கு அப்படி நம்ம திரும்பி ஆஃபர் பண்ணாம, கிராட்டிட்யூட் பண்ணாம சாப்பிட்டோம் அப்படின்னா, நம்ம அது திருடனே ஆவான் அப்படின்றத ரொம்ப அழகா சொல்லியாச்சு. அதனால இப்ப பிரபுஜி சொன்ன மாரி நம்ம வந்து அந்த பண்டிகைகள் செலிப்ரேட் பண்ணும்போதும் நம்மளோட கிராட்டிட்யூட்ஸ் தெரிவிக்கணும். அத ஃபாலோ பண்ணணும். இப்ப அவங்க சொன்ன மாரி நெறைய பேர் அதெல்லாம் பகுத்தறிவுல அதெல்லாம் எதுக்கு? அதான் எதுலயுமே நம்பிக்கை இல்லாம ஏதோ அவங்க மனம் போன போக்குல போறதுன்றது நம்ம இயல்பா பார்க்குறோம். ஆனா அப்படி கிடையாது. நம்ம வந்துட்டு கண்டிப்பா ஆஃபரிங் பண்ணணும். ஹரிபோல். ஒரு ஒரு பண்டிகையும் ஃபாலோ பண்ணணும். தினமும் ஆஃபர் பண்ணணும். ஒருவரை ஒருவர் சார்ந்திருத்ததால் பரமபுருஷ பகவானுக்கு சேவை செய்வதில் ஒத்துழைத்தால் இவை சர்வ மங்களங்களையும் தரும். சரிங்களா? ஸோ நம்ம தேவர்கள யாகம் பண்ணி திருப்தி பண்ணோம். தேவர்கள் நம்மள திருப்தி பண்றாங்க, செழிப்பு குடுத்து, அதுக்கப்புறம் நம்ம எல்லாருமே என்ன பண்ணணும்? பகவானுக்கு பக்தி பண்ணணும். அப்ப எல்லா நன்மைகளும் நமக்கு கிடைக்கும் அப்படின்றத பார்க்கிறோம். பகவான் நமக்கு அருமையான உணவு வகைகள், காற்று, நீர் மற்றும் நமது வசதியான வாழ்க்கைக்கான அனைத்து வசதிகளையும் தருகிறார். எல்லாவற்றையும் அவருக்கு நன்றி தெரிவிக்காமல் உபயோகித்தோம் என்றால், அது நாம் தீவிரமான சுயநலம் அல்லவா? கண்டிப்பா. இல்லையா? நம்ம மூச்சு விடுறோம், சுவாசம், நம்மளோட சரீரம் எல்லாமே பகவான் குடுத்தது தானே! ஆனா, அத வந்து நம்ம ரியலைஸ் பண்ணாம டேக் இட் ஃபார் கிராண்டடா சுயநலமா, அதுவும் மனம் போன போக்குல நம்ம இஷ்டப்படி வாழ்க்கை வாழும்போது, அது வந்து ஆ அது ரொம்ப வந்துட்டு அது வந்துட்டு ஒரு சரியான விஷயம் கிடையாது. ஏன்னா, சின்ன உதவி பண்ணாலே நம்ம என்ன பண்ணுவோம்? தேங்க் யூ சொல்லுவோம். இல்லையா? தப்பு பண்ணாலும் உடனே அத அத வந்து நம்ம வந்து வருத்தப்படுவோம் அதுக்காக. இதெல்லாம் நம்மளுடைய இயல்பு. இல்லையா? யாராவது ஒருத்தவங்க நம்மளுக்கு உதவி பண்ணாங்கன்னா, அப்படியே நம்ம வந்துர மாட்டோம். சரி பரவால்ல, அவங்களோட கடமை அத செய்யணும். அப்படின்னு வரமாட்டோம். இல்லையா? நம்மளோட பர்ஸு கீழ விழுந்துருது, யாரோ கூப்பிட்டு எடுத்து குடுக்குறாங்க. என்ன பண்ணுவோம்? தேங்க்ஸுங்க, ரொம்ப தேங்க்ஸுங்க. ரொம்ப எனக்கு வந்துட்டு உதவி பண்ணியிருக்கீங்க. அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நன்றிகள் சொல்றோம். சொல்லனா வருத்தப்படுவோம். அப்ப நம்ம வாழ்வாதாரமே பகவான், எல்லாமே பகவான்னும்போது நம்ம என்ன பண்ணணும்? ரொம்ப கிராட்டிட்யூடா இருக்கணும் பகவானுக்கு. அதுவும் அன்ப வெளிப்படுத்தணும் அதுதான். சரியா? அதுவும் பக்தி சேவை. ஒருவன் முழுமுதற் கடவுளை வணங்கி அவரது திருப்திக்காக செயல்பட்டால், அவனுக்கு மற்ற கடமைகளிலிருந்து விலக்கு அளிக்கப்படும். கண்டிப்பா. யார் ஒருத்தங்க கிருஷ்ண பக்தியில ரொம்ப ஸ்திரமா இருக்காங்களோ, அவங்க வந்து மரத்தோட வேருக்கு தண்ணி ஊத்துன மாரி. சரிங்களா? ஆம் மரமே செழிப்பாகுது. அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து வேற வேற கடமைகள் அதெல்லாம் இருக்காது. அதாவது குருவுக்கு பண்றதோ, இல்ல பிராமணருக்கு பண்றதோ, பிற ஜீவராசிகளுக்கு பண்றதோ, இந்த மாரி பித்ருக்களுக்கு பண்றதோ, இந்த மாரி வேற வேற கடமைகள் இருக்காது.
ஆனால் இது எப்போ இந்த கடமைகள் வராது அப்படின்னா நல்ல கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ் நம்மள ஸ்டேபிள் பண்ணிக்கும் போது நமக்கு வேறு வேறு கடமைகள் செய்யணும்னு அவசியம் இல்லை. ஆனால் அது வரைக்கும் என்ன பண்ணணும், நம்ம கிருஷ்ண பக்தியில் ப்ராக்ரஸ் ஆக ஆக இந்த கடமைகளையும் செஞ்சுக்கிட்டே வரணும். ஒரு கட்டத்தில் முழுமையாக நம்மளை அர்ப்பணம் பண்ணும்போது ஜட உலக ஆசைகள் எல்லாம் விலகி பக்தியில் ஸ்திரமாக இருக்கும்போது நம்மளுக்கு வந்து வேறு எந்த கடமைகளும் கிடையாது. ஆச்சாரியர்கள்லாம் வராங்க இல்லையா, குருமார்கள், அவங்களுக்கெல்லாம் வேறு எந்த கடமையும் கிடையாது. அதுதான் பகவானுக்கு பக்தி பண்ணுறது மட்டும்தான். அப்போ மருத்துவர்கள் வெவ்வேறு நோயாளிகளுக்கு வெவ்வேறு மருந்துகள் பரிந்துரைப்பது போல இது யார் மிகுந்த பற்றுதலால் பகவானை புரிந்து கொள்ளவில்லையோ அவர்களுக்கான பட்டுள்ளது. இது பொதுவான சட்டம் அல்ல அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். அதான் இப்போ வந்து நம்ம இன்னைக்கு ஒரு நாள் ஒரு ரவுண்டு சாண்டிங் பண்ணிட்டு நான் எந்த தர்மமும் ஃபாலோ பண்ண வேண்டாம் அப்படின்றது இல்லை. சரிங்களா? இது இது இங்கே தான் நம்ம பார்க்குறோம்ல, ஒவ்வொரு நோயாளிக்கு ஏற்ற மாதிரி மருந்து. அது மாதிரி ஸ்டேஜஸ் உண்டு. சரிங்களா? கிருஷ்ண பக்தியில் ரொம்ப ஸ்திரமாக ஸ்டேபிள் ஆகிற வரைக்கும் இந்த கடமைகளை நம்ம ஓரளவுக்கு ஃபாலோ பண்ணுறது தான் உத்தமமான விஷயம். எதையும் நம்ம வந்துட்டு ஃபாலோ பண்ணாமல் இருக்கக்கூடாது. அதே சமயத்தில் கிருஷ்ண பக்தியில் உயர்வு வந்துக்கிட்டே இருக்கணும். இதெல்லாம் நம்மளுக்கு இப்போ எப்படி தெரியும் அப்படின்னா, இப்போ பார்த்தீங்கன்னா முன்னாடி பக்தி கிருஷ்ணா பகவத்கீதைலாம் இல்லாதப்ப என்ன பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா, தேவர்கள் வழிபாடெல்லாம் ப்ராப்பராக ப்ராப்பர்னு கூட சொல்ல முடியாது. குடும்பத்தில் பக்கத்தில் சுற்றி என்னெல்லாம் பண்ணுறாங்களோ ஊர் வழக்கம் குல வழக்கம் இப்படிலாம் வச்சு ஏதோ ஒன்றா அப்படியே நம்மளா பண்ணுறது இல்லையா? எவ்வளவு சரியாக பண்ணுறோன்னு தெரியாது, ஆனால் ஓரளவுக்கு அதெல்லாம் ஃபாலோ பண்ணுறோம். இப்போ அதே வந்து இப்போ வந்து கிருஷ்ணரோட பகவானோட பரம்பரையோட இணைஞ்சதுக்கப்புறம் இப்போ ஒரு பொங்கல் செலிப்ரேஷன் அதுக்கப்புறம் பண்ண வேண்டாமான்னா பண்ணணும். பிள்ளையார் சதுர்த்தி செலிப்ரேட் பண்ணணும். ஆனால் எப்படி பண்ணணும்னா கிருஷ்ணாவுக்கு ஆஃபர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தேவர்களுக்கு ஆஃபர் பண்ணுறது. ஸோ அந்த முறையில் வரும். சரிங்களா? அப்போ அது ஒரு படிப்படியாக தான் வந்துட்டு முன்னேறணுமே தவிர நான் ஒன்றும் சனி மட்டும் இனிமேல் எனக்கு எந்த கடமையும் இல்லைன்னு வர முடியாது. சரிங்களா? அதுதான் நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். மருத்துவர்கள் வெவ்வேறு நோயாளிக்கு வெவ்வேறு மருந்துகள் பரிந்துரைப்பது போல இது யார் மிகுந்த பற்றுதலால் பகவானை புரிந்து கொள்வதில்லையோ அவர்களுக்கான பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. இது பொதுவான சட்டம் அல்ல அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். எந்த சட்டம்? ஒருவன் முழுமுதற் கடவுளை வணங்கி அவரது திருப்திக்காக செயல்பட்டால் அவனுக்கு மற்ற கடமைகளிலிருந்து விலக்கு அளிக்கப்படும். அதில் சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம 3.13 ஸ்லோகம் யாருக்கும் வாசிக்க விருப்பம் இருக்கா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ருக்மணி மாதாஜி வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. यज्ञशिष्टाशिनः सन्तो मुच्यन्ते सर्वकिल्बिषै पुञ्जते ते त्व अगम पापा ये पश्यन्त यात्म कारणात् யாகத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட உணவை உண்பதால் பகவானின் பக்தர்கள் எல்லா விதமான பாவங்களிலிருந்தும் விடுபடுகிறார்கள். தங்களது சுய புலனின்பத்திற்காக உணவு தயாரிப்பவர் பாவத்தையே உண்கிறார்கள். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்ப யாகத்துல அர்ப்பணிக்கப்பட்ட உணவு சரிங்களா, அதான் பகவானுக்கு ஆஃபர் பண்ணது. அதை எடுத்துக்கும் போது பாவங்கள் கிடையாது அதுல. இது இன்னும் இன்டெப்த்து. இந்த இது வந்து உணவு அப்படின்றத ஏன் ஆஃபர் பண்ணணும் அப்படின்றது இருக்குல்ல, அது ஒரு பெரிய டாபிக் அது. சரிங்களா? யாராவது சீனியர் டிவோட்டிஸோட லெக்சர்லாம் இருந்ததுன்னா கேட்டு பாருங்க அவசியம். சரிங்களா? எதுக்காக நம்ம ஆஃபர் பண்ணணும் அப்படின்றதெல்லாம். ஏன்னா விவசாயிலேருந்து ஆரம்பித்து நம்ம கைக்கு உணவு வர்றதுக்குள்ளார நிறைய பேரோட தோஷம் அதில் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம அந்த குக் பண்ணுறதுல நினைக்கிற அந்த எண்ணங்கள் அதெல்லாமும் அதில் படிஞ்சிருக்கும். ஸோ எல்லாமே கலந்து தான் உணவான்னு வருது. உணவும் உணர்வும் சம்மந்தப்பட்டது. சரிங்களா? ஸோ அப்படி உணவை நம்ம எடுத்துக்கும் போது அது வந்து ரொம்ப தூய்மையாக பகவானுக்காக. இப்போ ஒரு விசேஷ நாட்கள்லாம் என்ன பண்ணுவோன்னா ரொம்ப தூய்மையாக காலையில் எழுந்ததுலேருந்து எல்லாம் பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு தான் செய்யணும். அப்போ இந்த நம்ம இப்போ பொங்கல் தீபாவளிலாம் செலிப்ரேட் பண்ணுறோம்ல, அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப எல்லாம் காலையிலே குளிச்சு நல்லா பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுவோம், சாமிக்கு படைச்சிட்டு சாப்பிட்ணும் அப்படின்னு அந்த எண்ணம் அதில் ஃபோக்கஸ் எல்லாம் அதில் இருக்கும். இன்றைக்கி விசேஷம், இன்றைக்கி வந்து இப்படி தான் இருக்கணும் அப்படின்ட்டு எல்லாமே ரொம்ப க்ளீனாக ப்ராப்பராக தாட்ஸ்லேருந்து எல்லாமே க்ளீனாக இருக்கும். மற்ற நாள் அப்படி தான் இருக்குமானா கிடையாது இல்லையா? அப்போ அதுக்கு அந்த அந்த கான்ஷியஸ்னஸ் வந்து அந்த உணவு அந்த மாதிரி என்னைக்கெல்லாம் நம்ம வந்து விசேஷ நாளில் சாப்பிட்றோமோ அன்றைக்கெலாம் ரொம்ப ப்ளசண்ட்டாக ஃபீல் பண்ணுவோம். அதே மாதிரி டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே சாப்பாடு தான் இருக்கும், ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் மற்ற நாளில் பார்த்தீங்கன்னா அந்த சாப்பாடு சாப்பிட்டு அவ்வளோ ப்ளசண்ட்டாகவும் இருக்காது, அது மாதிரி டேஸ்ட்டும் இருக்காது. அதையும் நம்மளால் உணர முடியும். அப்போ அந்த உணர்வுன்றது அந்த உணவில் இருக்குது.
சரிங்களா? ஸோ அதனால தான் எப்பயுமே நம்ம பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு உணவு எடுத்துக்கிட்டோம்னா, அது பாவங்களை நம்மள விடுவிக்கும். அதே வந்து நம்மளோட சொந்த சந்தோஷத்துக்காக நம்ம உணவு எடுத்துக்கிறோம் அப்படின்னா, அது பாபத்தை உண்டு பண்ணுகிறது. அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். பாபத்தை உண்கிறோம் அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். அப்ப பக்தர்கள் வந்து பாபங்கள் அற்றவர்கள். என்ன பிரசாதம் தான் எடுத்துக்கிறாங்க. அதே புலனுணர்ச்சின்றது பாபகரமானது அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். சரிங்களா? ஸோ எந்த ஒரு விஷயமும் நம்ம பகவான் ரிலேட்டடா நம்ம பண்ணணும். ரொம்ப சிரமமும் கிடையாது. நம்ம நினைக்கிற மாரி இது கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ்னா ரொம்ப சிரமமா இருக்குமோ, எல்லாத்தையும் விடணுமா? அப்படியும் கிடையாது. பிரசாதத்துல இல்லாத வெரைட்டியா? எந்த இஸ்கான் டெம்பிள் போனாலும் சரி, பிரசாதம்னு ஒரு லஞ்ச் போனோம்னா போதும். சரிங்களா? பூரி, அதுக்கு சப்ஜி, அதுக்கப்புறம் வந்துட்டு ரைஸ், அதுக்கு ஒரு கிரேவி, அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு ஸ்டார்ட்டரு, ஒரு ஸ்வீட்டு எல்லாம் அப்படியே ரைத்தாலேருந்து எல்லாம் சாலட்லேருந்து எல்லாமே பரிபூர்ணமா இருக்கும். சரிங்களா? அதனால நம்ம நினைக்க வேண்டாம். இது வந்து அம் சாத்வீக உணவு வந்துட்டு ரொம்ப நம்மளுக்கு சுவையற்றதா இருக்குமோ? அது மாரி ஹெல்த் பாயிண்ட் ஆஃப் வியூ இது ரொம்ப சிறந்தது. சரிங்களா? அது மாரி ஜபம் பண்றதுல என்ன கஷ்டம்? இல்லையா? அதுவும் ரொம்ப சந்தோஷமா செய்ய வேண்டிய விஷயம். ஸோ எல்லாமே கிருஷ்ண பக்தி எல்லாமே ஈஸியா பண்றது, ஹேப்பியா பண்ற ஒரு விஷயம். அதனால கிருஷ்ணா ரிலேட்டடான செயல்கள் நம்ம எப்பயும் நம்ம வந்து பண்ணணும் அப்படின்றது தான். சரிங்களா? அப்ப ஜபம் பண்றது, நிவேதனம் பண்றது, பிரசாதமா எடுத்துக்கிறது, இதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும்னா, அவசியம் வாழ்க்கையில செய்யணும். இந்த மாரி நம்ம வாழ்க்கை இருந்தது அப்படின்னா, நம்ப பாபங்கள் அற்றவங்களா இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அ அப்ப கருணைமயமான கிருஷ்ண பிரசாதம் மிகவும் அருமையானது. நம்மள பியூரிஃபை பண்ணும். எப்படி நாம ஜபம் நம்மள பியூரிஃபை பண்ணுதோ, அதே மாரி பிரசாதம் நம்ம எடுத்துக்கும்போது நம்ம பியூரிஃபை ஆகும் அப்படின்னு தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரியா? அதுக்கப்புறம் வந்து 3.14 ஸ்லோகம். மழையால் தோற்றுவிக்கப்படும் தானியங்களால் எல்லா ஜீவன்களின் உடல்களும் வாழ்கின்றன. இதுக்கு வந்து நம்ம இந்த சார்ட் பார்த்துடலாம். சரிங்களா? ஆ அதாவது என்னன்னா மழை ஏன்னா பகவான்ல நம்ம எடுப்போம். சரிங்களா? பகவான் என்ன பண்றாங்க அப்படின்னா, நம்மளுக்கு வேதங்கள் குடுக்குறாங்க. சரிங்களா? வேதங்கள்லேருந்து நமக்கு விதிக்கப்பட்ட கடமைகள் தெரியுது. விதிக்கப்பட்ட கடமைகள்லேருந்து நம்ம யாகம் செய்றோம். யாகத்தினால மழை வருது. மழையால உணவு வருது. உணவால உயிர்வாழிகள் நம்மலாம் வாழ்றோம். அப்ப அத நம்ம என்ன பண்ணணும்? பகவானுக்கு பிரசாதமா ஆஃபர் பண்ணிட்டு நம்ப எடுத்துக்கணும். அப்படின்றது தான். சரிங்களா? ஸோ இத யாக சக்கரம் அப்படின்னு நம்ம வந்து இங்க பார்க்கறது. ஸோ பகவான் நமக்கு வேதம் குடுக்குறாங்க. வேதத்துல நம்மளுக்கு என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாதுன்றது தெரியும். அதனால நம்ம யாகங்கள்லாம் செய்வோம் விதிக்கப்பட்ட கடமையா. அதுல தேவர்கள் மகிழ்ச்சி அடைஞ்சு மழை தருவாங்க. அதனால உணவுகள் வந்து நமக்கு கிடைக்குது. அதனால உயிர்வாழிகள் நம்ம என்ஜாய் பண்ணி சாப்பிடுறோம். அத பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு எடுத்துக்கணும். அதுதான் இந்த 2 ஸ்லோகத்திலயும் பார்க்கிறது. மழையால் தொற்றிக்கப்படும் தானியங்களால் எல்லா ஜீவனின் உடல்களும் வாழ்கின்றன. யாகத்தால் மழையும் விதிக்கப்பட்ட கடமையால் யாகமும் உண்டாகிறது. அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். அதே மாரி விதிக்கப்பட்ட கடமைகள் வேதத்தை அடிப்படையா கொண்டது. சரிங்களா? அந்த வேதம் யார்கிட்ட இருந்தது? பகவான்ட்டேருந்து வந்தது. சரிங்களா? ஸோ, அதனால நம்ம வந்துட்டு பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு தான் ஃபுட் எடுத்துக்கணுன்றத பார்க்குறோம். ஸோ, இத நம்ம பார்க்கறது. மறுபடியும் நம்ம வந்து இதுவரைக்கும் என்னன்னா, கர்மயோகத்துல நம்ம உணவு அப்படின்றது பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு எடுத்துக்கணும். அதே மாரி நம்ம செய்ற எல்லா செயல்களும் பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணக்கூடிய விஷயமா, பகவானை ப்ளீஸ் பண்ணக்கூடிய விஷயமா இருக்கணும். நம்ம எப்பயும் கோயில்ல போய் நம்ப எட்டி எட்டி பகவான் பார்க்கக்கூடாது. நம்ம செய்ற சேவையினால பகவான் நம்மள எட்டி பார்க்கணும். அந்த மாரி நம்மளோட செயல்கள் இருக்கணும் அப்படின்றத நம்ம பார்த்தது. சரிங்களா? நம்ம 3.16லேருந்து நம்ம நாளைக்கு நம்ம பகவானோட அனுகிரகத்துல பார்க்கலாம். வாஞ்சா கல்பதருபஷ்ய கிருபா சிந்து பய வச்ச பதிதானாம் பாவனேப வைஷ்ணவேபயோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ